ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புது ப்ரௌசர் ஒன்று இருக்குது. நம்ம குரோம் ப்ரௌசரோட இது எவ்வளோ அட்வான்டேஜஸ்ன்னு பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த ப்ரௌசரில் நம்ம சாதா ப்ரௌசர் மாதிரி இருந்தாலும் ஃபைல்ஸுன்னு இங்கே இருக்கும். இங்கே ஸ்டேட்டஸ் வச்சா இங்கே சேவ் ஆகும், தேவைப்பட்டால் அழிச்சிக்கலாம். இங்கே வீடியோஸும் நம்ம கேலரியில் இருக்கிற வீடியோவும் பார்த்துக்கலாம், இமேஜஸும் பார்த்துக்கலாம். டாக்குமெண்ட்ஸ் பிடிஎஃப் ஃபைல் இறக்குனீங்களா அது இங்கேயும் பார்த்துக்கலாம். இது ஸ்டோரேஜில் நம்ம ஃபைல் மேனேஜ்மெண்ட் மாதிரி இங்கெல்லாம் ஃபைல்ஸும் இருக்கும். நீங்கள் இங்கேயும் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்த டாக்குமெண்ட் வேணும்னா இங்கே இருக்குது, இதையும் பார்த்துக்கலாம். வால்பேப்பர்ஸும் இதில் இருக்குது. நீங்கள் ரிங்டோன்ஸ், அன்சிப்டு ஃபைல்ஸ் இந்த மாதிரி, அதாவது ஒரு ஃபைல்ஸ் அன்சிப்பு கூட பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் நிறையா கூட இருக்குது, அதாவது இன்ஸ்டாகிராம், ஆஃப்லைன் பேஜஸ், ஆப்ஸ்ன்னு. இப்போ டவுன்லோட்ஸ் நான் எதுவும் டவுன்லோட் பண்ணல. இப்போ எனக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா இது நம்ம ஹிஸ்ட்ரி, மை வீடியோ, செட்டிங்ஸ், எட்ஜிட்னே இதை தொட்டிங்கனாவே வெளியே வந்துடும். நம்ம குரோம் ப்ரௌசர் வரும் ப்ரௌஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான், அப்புறம் டவுன்லோட்ஸ் பண்ணலாம், அவ்வளோதான். அந்த டவுன்லோட்ஸ் அங்கே ஃபோனிக் ப்ரௌசர்லும் இருக்குது.